பட்டாணி ஊற வச்சு சுண்டல் செஞ்சுருக்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்மா நேற்று நைட்டு நான் ஊற வச்சேன் ஒரு கப்பு பட்டாணி. அதை எடுத்து இப்போ வேக வச்சுக்கலாம். அதுக்கு மசாலா தயார் பண்ணுறதுக்கு 10 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ பிடிச்சி 4 இஞ்சி துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு உளுத்தரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாமா. அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த அளவு வச்சு தண்ணி ஊற்றிக்கணும். காசம் ஊற்றிக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பட்டாணியை போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு ஊற்றிக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுக்கலாமா. விசில் போட்டுக்கலாம். குக்கரில் விசில் வரப்போக்கலாமா. நம்ம கொஞ்சம் ஒரு 4 துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு, ஒரு 10 பூண்டு பல், 2 ஸ்பூன் தேங்காய், இதை போய் நம்ம மிக்சியில் தண்ணி விடாமல் ஒரு பொருள்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாமா. ஊற்றி எடுத்து வச்சுப்பா. அதை தனியாக வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கு. ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு உளுத்தரிசியில் கடுகு உளுத்தரிசி போட்டாச்சு. எண்ணெய் காய்ச்சோன்னா இப்போ நம்ம நல்லா பொரிஞ்சிட்டோம். அது கூட நம்ம இந்த சுண்டலை சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக நம்ம மஞ்சள் தூளை போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணின பேஸ்ட்டை போட்டுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்காக அது நல்லா கிளறி விட்டுக்கணும். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கிளறி விட்டுட்டு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தால் நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட இது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கம்மா. வாங்கம்மா சாப்பிடலாம்.